இப்போ இருக்க மழை சீசனில் சளி, இருமல், காய்ச்சல் அப்படின்னு பல பேருக்கு பல பிரச்சனைகள் வருது. அது ஒரு சிட்ரஸ் ஃப்ரூட்னால சரியாகும் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? எஸ், அதுதான் கொழுமிச்சப்பழம். இந்த கொழுமிச்சப்பழத்தை நம்ம இன்றைக்கி 2 விதமாக பார்க்க போகிறோம். ஒரு டம்ளரில் கொழுமிச்சப்பழ சாறு எடுத்துகிட்டு அதில் ஒரு டம்ளர் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் நம்ம ஒரு ஜூஸாக போட்டு குடிக்க போகிறோம். இது நம்ம சளி இரும்பலுக்காக யூஸ் பண்ணுறதுனால இதில் உப்பு போட்டுக்கலாம். சின்னதாக ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கலாம், சுகர் வேணாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இது ஜூஸாக குடிச்சிட்டு வரும்போது சளி, இருமல், காய்ச்சல் அந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுமே சரியாகும். உண்மையாலுமே சளிக்கு ரொம்ப சூப்பரான மருந்து இந்த கொழுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழம், ஆரஞ்சு யூஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம கொழுமிச்சம்பழம் யூஸ் பண்ணுறதில்ல. பட் கொழுமிச்சம்பழம் யூஸ் பண்ணி பார்க்கும்போது அதோட எஃபெக்டிவ்னஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நீங்கள் இப்படி ஜூஸாக குடிக்கல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி 2ஆக கட் பண்ணி நீங்கள் உப்பு மிளகாடி போட்டு கூட சாப்பிட்லாம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும்.